என்கிட்ட ஒரு ஏசர் லேப்டாப் வந்தது. இதை ஆன் பண்ணி பார்த்தா ரொம்பவே ஸ்லோவாக வந்தது. இதை எப்படிரா சரி பண்ணுறதுன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே M.2 ஸ்லாட் இருந்தது. உடனே nvme M.2 ஹார்ட் டிஸ்க்கு வாங்கி போட்டு பார்த்து ஓஎஸ் போட்டு பார்த்தாக்கா நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, செம்ம ஸ்பீடாக இருந்தது. இந்த ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். அப்படியே பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டனும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.